ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைஸ், நம்ம சேலம் கருத்தி ஃபார்ம்ஸில் பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு சிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. விருப்பப்படுற நம்பர்கள் பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதாவது டே ஓல்டு சிக்கு தாங்க கொடுக்குறேன். நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஃபீமேலும் டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மேலும் போட்டு ப்ரீட் பண்ணி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 7 சிக்கு அவைலபிளாக இருக்குங்க. 6 சிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டே ஓல்டு சிக்கு தாங்க. நாங்கள் வந்து நம்ம ஃபார்மில் டே ஓல்டு சிக்காகவே கொடுத்துருவோம். இந்த கிளிமுக்கு கோழி குஞ்சுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கிளிமுக்கு குஞ்சுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். பை சேலம் கருத்தி ஃபார்ம்ஸ். சிக்ஸு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குங்க. அதாவது கருங்கீரி, ஒன்றரைக்கீரி, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நூலான், இந்த மாதிரி வேரியேஷன் கலரில் தான் வருங்க. சிக்ஸு வேணுங்கிறவங்க மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க. Hey!